Lo laga per nainala Tamil Nadu. Pesiga zo topo puide. Iya. Ayyo kamay mo na. இது தவளா தெரியும் தவளா தெரியுமா இது தமிழ் தவளான்னா தெரியா யார்கிட்ட பேசிட்டு இருக்கற எங்க வீடியோ கால் அத யாருக்கு வீடியோ போட்டு கால் பண்ணிருக்க வீட்லயா காணோம் இது நீ தெரியல இது யாரா அது நான் நீயா பேர் என்ன தெரியாது தெரியாது தவளான்னா இதா தமிழ் தெரியல இல்ல ஹிந்தி தெரியுமா எங்கன பேசு only kannada கன்னடாவோ நீ கன்னட இல்ல தமிழ் ஆமா ஆமா தமிழ்ல இருக்கனே